May 18. நாதியற்ற தமிழ்ச்சாதி கூடுகட்டி வாழ்ந்த பூமி, கேடுகட்ட கூட்டம் வந்து கூடுடைத்து கொன்றதுவே. தட்டி கேட்க குட்டி கையும் இல்லை, தாண்டி தாண்டி விழுகையிலும் கரம் கொடுப்பார் யாரும் இல்லை. வேடிக்கை பார்க்கவே கூட்டினர் கூட்டம், கண்ணாடி திரை முன்னே கண்ணீரை விட்டனர். கமராக்கள் கண்ணெதிரே தமிழ்ச்சாதி செத்து தொலைந்தனர். முல்லை நிலமெல்லாம் இரத்த பூக்கள், முறிந்து விழுந்தன சின்ன சின்ன மொட்டுகள். அண்டை நண்பரின் அலங்கூல வெறியாட்டம், அடிவேர் அருந்தது ஆலமரம் சரிந்தது. தமிழ் நாதி பிணமாக விழுந்தது, தமிழ் நாதி பிணமாக விழுந்தது. தலையறுத்த பேய்கள் தலைவிரித்து மகிழ்ந்தன. தமிழனின் கரங்களில் விலங்குகள் விழுந்தன, தலையிலே ஒரு கூட்டம் வெடிவாங்கி செத்தனர். தமிழனின் கரங்களில் விலங்குகள் விழுந்தன, தலையிலே ஒரு கூட்டம் வெடிவாங்கி செத்தனர். வெள்ளை கொடிகள் இரத்தம் தோய்ந்தன, வெள்ளை கொடிகள் இரத்தம் தோய்ந்தன, வெள்ளை புறாக்கள் செத்து விழுந்தன. மார்பு அறந்தும் வயிறு கிழிந்தும் தமிழச்சி பிணமெல்லாம் வீதி எங்கும் சேலை விலகி செத்தும் கற்பிழந்து, சேலை விலகி செத்தும் கற்பிழந்து. சின்ன சின்ன பிஞ்சுகள் சின்ன சின்ன துண்டுகளாய் தரையின் வலைவிரிப்பில் வானத்து கடுகுகளின் கொடூர அழகு வாரி இறைத்து கொத்து எறிகொண்டு எரித்து முடித்தது தமிழ்ச்சாதி சாம்பல் வேடு. வானத்து கழுகுகளின் கொடூர அழகு வாரி இறைத்து கொத்து எறிகொண்டு எரித்து முடித்த தமிழ்ச்சாதி சாம்பல் வேடு. அதோ தெரிகிறது, அதோ தெரிகிறது, அதுதான் முள்ளிவாய்க்கால். அன்று பிரசவித்த சின்ன குழந்தையின் அழுகுரல், அன்று பிரசவித்த சின்ன குழந்தையின் அழுகுரல் அங்கிருந்துதான் வருகிறது, அங்கிருந்துதான் வருகிறது. ஏதோ சொல்கிறது, உன்னிப்பாய் கேளுங்கள். தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். சொல்வந்த திசை நடக்கிறேன், சொல்வந்த திசை நடக்கிறேன். அது தமிழ்ச்சாதியின் சாம்பல் மேடு. ஈவு இரக்கமில்லாமல் அழிக்கப்பட்ட தமிழினத்தின் அவலக்குரல் அது. ஈவு இரக்கமில்லாமல் அழிக்கப்பட்ட தமிழினத்தின் அவலக்குரல் அது.